guys, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா உளுந்த வடை மெது வடை தான் பார்க்க போறோம். சோ அதுக்கு வந்து 2 கப் உளுத்தம் பருப்பு plus 1 டீஸ்பூன் இட்லி அரிசியை நான் தண்ணியில 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லயே ஊற வச்சிட்டேன். கிரைண்டர்ல நான் வந்து அரைக்கிறேன். கிரைண்டர்லயும் இதுலயும் மிக்ஸிலயும் அரைக்கிறதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா மிக்ஸி வந்து சூடாகும் அரைக்க கிரைண்டர் அப்படி ஆகாது. மிக்ஸில பண்றது வந்து கொஞ்சம் அவ்வளோ கிறிஸ்பா இருக்காது, சாஃப்டாவும் இருக்காது. கிரைண்டர்ல பண்ணா செம கிறிஸ்பியா சாஃப்டா வந்து வடை வரும். அதான் டிஃபரன்ஸ். இதில் இன்னொரு ட்ரிக் இருக்குது. நம்ம வந்து வெறும் பருப்பு உளுத்தம் பருப்பை மட்டும் போட்டுட்டு அப்படியே அரைக்க விடக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் நம்ம ஊற வச்சோம்ல, அந்த உளுத்தம் பருப்பு ஊற வச்ச தண்ணியே அப்பப்போ ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. ஒரு கப் ஃபுல்லாக அப்படி ஊற்றக்கூடாது. ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு அதான் நம்மளுக்கு வந்து அந்த மாவு கன்சிஸ்டன்சி வரும். ஓகேவா? லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும் நம்ம இந்த மாதிரி. ஸோ இப்போ இது நல்லா அரையட்டும் மாவு. ஓகே, இப்போ மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. இதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்ஸ். நல்லா அரைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா கையில் அவ்வளோவா ஒட்டாமல் இப்படி நல்லா ஷேப் பிடிக்க வரணும். அப்போ தான் நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடை சுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பவுடர். நீங்கள் வந்து இஞ்சி வேணுன்னா கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் நாங்கள் வந்து இஞ்சி ஆட் பண்ணல. ஸோ இப்போ போட்டு சில பேர் மிளகு கூட போடுவாங்க, நாங்கள் போடல. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணாலும் நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். இப்போ கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போடுறேன். இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஒரு சின்ன ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா, நல்லா மிக்ஸ் பண்ணாவும் இன்னும் சூப்பராக வந்து நம்ம வடை வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வடை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கையில் தண்ணி நனைச்சிட்டு கையில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய வாட்டி வடை போட்டு பழக்கம் அப்படின்னா தான் உங்களுக்கு கையில் ஈஸியாக வடை போட வரும். உங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து வாழை இலை இல்லைன்னா பால் பாக்கெட் கவர் அதில் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அடிக்கடி செய்கிறவங்களுக்கு இல்லை செஞ்சு பழகிறவங்களுக்கு தான் இது வந்து கையில் ஈஸியாக இப்படி வடை போட வரும். இப்போ பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வரணும். இப்போ நான் இங்கேயே ஆயில் சூட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. இப்போ வந்து வடை போட்டுடலாம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம ஒரு வடை போட்டிருக்கோம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, இல்லை கரிஞ்சிரும். வா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ரௌன் ஆகிட்டே வருது. இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கம்பி மாதிரி இருந்தால் இதான் வந்து மோஸ்ட்டாக வடை யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இல்லை உங்கள்கிட்ட இந்த ஒரு கம்பி இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஃப்ரை பண்ணுற கரண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். இதான் அந்த கம்பி. ஸோ இப்போ வடை நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாவ், நம்ம வடை வந்து ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. இதோட நாங்கள் இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றோம். நீங்கள் வந்து சாம்பார், தேங்காய் சட்னி அதோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக நம்ம வந்து வடை ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். உங்களுக்கு பாருங்கள், வெளியே எவ்வளோ கிறிஸ்பியாக, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதான் மிக்ஸிக்கும் கிரைண்டருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போ நான் ஒன்று சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் கிரியேட்டிவ் ஷெஃப் தமிழுக்கு. பாய்.